Oasis Creations. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இல்ல மூணு கேக்கோல ஆல் கேட்டிங்கனா நான் போற வீடியோஸ்மே உடனே உங்களுக்கு வந்துடும். ஓகே गाइस, இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா இது வந்து ஒரு ப்ராடக்ட்டோட ஃபீட்பேக் தான். என்ன இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கா இல்லையா, அப்புறமா இது சூப்பரா இருக்கா இல்லையா அப்படினா गाइस இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்புறமா இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறமா என்ன ப்ராடக்ட்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு குக்கிங் யூட்டென்சில். அந்த ப்ராடக்ட் தான். அதில் எந்த ப்ராடக்டாக இருக்கும்னு எனக்கு இப்போ வந்து நம்ம காமிப்போம். அதுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் மூணு கேட்கும் அதில் பார்த்தீங்கன்னா நான் போகிற வீடியோஸுமே உடனே உங்களுக்கு வந்து ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அந்த ப்ராடக்ட். இதுதான் நம்ம வந்து குக்கிங் யூட்டென்சில்னு சொல்லியிருந்தோம்ல, அதுதான் இது. ஓகே கைஸ், இது என்னன்னா இது வேற ஒன்றும் இல்லை, இது ஜஸ்ட் சாப்பர் தான். சூப்பராக இருந்துச்சு. இது ஃபீட்பேக் வந்து எப்படின்னா இப்போ தானே நான் வாங்கியிருக்கேன், அதுக்குள்ளே எப்படி ஃபீட்பேக் சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நாளாகவே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்ட் வச்சுருந்தோம், அதையும் காட்டுவேன். அது வந்து 1 இயர்க்கு மேலே யூஸ் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு கைஸ். நல்லா சாப் பண்ணிச்சு, நல்லா நைஸாக இருந்துச்சு. நீங்கள் எதுக்காச்சும் போடணுன்னா ஈஸியாக இது ஆனியன் டொமேட்டோ அதெல்லாம் நீங்கள் வந்து அதில் சாப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. அதனால் இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இதான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இதுதான் அந்த சாப்பர் பாருங்கள். இது வந்து பின்னாடி வந்து இந்த இப்படி ஒன்று இழுக்கிற மாதிரி இருக்கும் கைஸ். அது வந்து பிஞ்சிருச்சு. அப்புறமா இது ரொம்ப நாளாக 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறமா இல்லை இது உள்ள வந்து இதான் உள்ளே வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நல்லா ஓரளவுக்கு ஸ்பேஸாக இருக்கும். சின்னதுனால இதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் தான் நாங்கள் இருக்கோம். அப்புறமா இதான் பிளேட். கிட்ட ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ஷார்ப்பு, சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபஸ்ட் வச்சுருந்தது. ஓகே, இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ரீசெண்டாக இது வந்து அதோட நெக்ஸ்ட் சைஸ். இதில் வந்து கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் இதில் நிறையா ஹோல்ட் பண்ணிக்கும். அதனால் இதை வாங்கியிருக்கோம். ஓகே, இதை வந்து பிரிச்சிடலாம். ஆல்ரெடி பிரித்து இது உள்ள வீடியோக்காக உள்ள செட்டப் பண்ணியிருக்கோம். அதை திருப்பியும் நம்ம வீடியோக்காக பிரிப்போம். ஓகே, இதுதான் கைஸ். இது பாருங்கள், இதுதான். இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே கைஸ், ஸோ இதுதான் வந்து இதுதான் இப்போ நாங்கள் வாங்கின நியூ சாப்பர். இது வந்து அதோட சைஸ் வந்து பெருசு. நான் சைஸ் கம்பேரிசன் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது எவ்வளோன்னு இருக்குது, அது எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து இதோட நெக்ஸ்ட்டு சைஸ் தான். அப்புறமா இதுதான் அதில் பிஞ்சிடுச்சு கைஸ். ஓகே கைஸ், ஸோ இது உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து இதில் பெருசாக இருக்கனால இதில் வந்து டபுள் பிளேடு. அதில் வந்து இருங்க, அதில் இருக்க பிளேடை காட்டுறேன். இதை பாருங்கள், இதில் வந்து சிங்கிள் பிளேடு. இதை பாருங்கள், இது சின்னதாக இருக்குது. இதில் வந்து டபுள் பிளேடு. அதே இந்த சைஸ்லேயே இந்த சைஸ்லேயே அந்த மாதிரி 2 பிளேடு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இது இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். அதனால் பார்த்து பிளேட்லலாம் அவ்வளோ சீக்கிரமாக கை வச்சிடாதீங்க. பெரியவங்க கிட்ட கொடுத்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் பீரிங்க. இது ஆல்ரெடி பிரிச்சனால தான் நான் பிரிச்சிருக்கேன், இல்லைனா நான் பிரிச்சிருக்க மாட்டேன். ஓகே, இதான் பிளேட். அப்புறமா இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ஸ்பேர் இது கொடுத்துருக்காங்க பிளேடு போடுறதுக்கு. இதான். ஓகே சரிங்க பிளேட். அப்புறமா கைஸ், இதோட கம்பெனி வந்து PGN. இந்த கம்பெனி தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதோ பாருங்கள், பேர் காட்டுறேன், இதில் காட்டுறேன். இதோ பாருங்கள், PGN. என்னென்னா நிறைய வரும் சாப்பர், வெஜிடபிள் சாப்பர்னு போட்டிங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வரும் இந்த மாதிரி. ஆனால் இதில் வந்து நாங்கள் வந்து PGN தான் வாங்கியிருக்கோம். அதுவும் சூப்பராக இருக்குது. 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு வரோம். இதுவும் இப்போ வாங்கியிருக்கோம். இதுவும் நல்லா சாப் பண்ணுது. நிறைய திங்ஸ்க்கெல்லாம் இதை சாப் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்களும் PGN வாங்குங்க.
நீங்கள் மற்றது ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நாங்கள் பிஜே வாங்கியிருக்கோம். நீங்கள் இதில் பார்த்துட்டு வேணால் நீங்கள் பிஜேனே வாங்க, அது சூப்பராக இருக்குது. ஓகே கைஸ், இருங்க பிளேடை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இதை பாருங்கள் உள்ளே பிளேடு தெரியுதா? பிளேடை ஃபிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இதுதான் நல்லா காம்பேக்டாக சின்னதாக இருக்கும். இதில் நிறையா சாப் பண்ணலாம். ஓகே கைஸ், இதில் வந்து நம்ம வந்து உங்களுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பண்ணுறோம். என்னென்னா இதில் வந்து நம்ம வந்து ஆனியன் வந்து இப்போ சாப் பண்ணி காட்ட போகிறோம். ஓகே கைஸ், அதை வந்து நம்ம இப்போ சாப் பண்ணி காட்டிடலாம். இப்போ 5 ஆனியன்ஸ் எடுத்துக்கோ. இதை பாருங்கள், 1 2 3 4 and 5. ஓகே கைஸ், இதை பாருங்கள் 5 ஆனியன்ஸ் வந்து எடுத்துருக்கோம். கீழே வந்துட்டு இருக்குது, சாரி. அப்புறமா வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இப்போ டைம் நோட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நார்மல் ஒரு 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 கத்தியில் நைஃப்பில் அதெல்லாம் கட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். அதுவும் வந்து நீங்கள் ரொம்ப நிறைய பீசஸ் அவ்வளோவா வராது நீங்கள் கட் பண்ணுறது பொறுத்து. ஆனால் இந்த சாப்பர் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 5 மினிட்ஸ்க்குள்ளே இதில் சாப் பண்ணிடலாம். அதான் இதை வந்து நம்ம லைவாக இப்போ வந்து சாப் பண்ணி காட்ட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம சாப் பண்ணி காட்டுறோம். கைஸ், இதில் 5 ஆனியன்ஸ் எடுத்துருக்கோம். அப்புறமா முழுசாக இருக்குல்ல கைஸ், முழுசாக காமிச்சோம்ல, அந்த முழுசையாக அப்படியே போட்டுறாதீங்க. ஏன்னா இது பிளேடில் வந்து சிக்கிக்க போகுது. அப்புறமா பிளேடில் சிக்கிக்கிச்சுன்னா அப்புறமா எடுக்கிறது கஷ்டம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அப்புறமா இல்லை நிறைய உங்களால் போடலைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், ஸோ எனக்கு இதுங்க நான் வேறு பண்ணுறேன், வேறு கண் எரியுது. உள்ளே போகலாம். நான் 2ஆக போட போகிறேன். ஏன்னா நிறைய போட்டால் ரொம்ப மாட்டிக்க போகுது. அதுவும் நல்லா உங்களுக்கு எவ்வளோ ஃபைனாக வேணுமோ அதளவுக்கு நீங்கள் அந்த சாப் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேனா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப் பண்ணிக்கலாம். ஓகே, என்ன கைஸ், ஓகே கைஸ், இப்போ நம்ம ஆனியன்லாம் போட்டாச்சு, சாப் பண்ணிடலாம். இதை பாருங்கள், ஏன்னா நம்ம நல்லா பாருங்கள், எனக்கு ஓரளவுக்கு ஃபைனாக போகுது. அதனால் நான் ரொம்ப நேரம் பண்ணேன். ஓகே கைஸ், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நார்மலாக நீங்கள் இதில் வெட்டுற மாதிரிலாம் வந்திருக்கு. என்னது நைஃப் வெட்டுற மாதிரி இன்னும் வெட்டணும், இன்னும் வெட்டலாம். எவ்வளோ நாள் எவ்வளோ ஃபைனாக வேணாலும் வெட்டணும். நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ண அப்போ தான் சீக்கிரம் பண்ணுவாங்க. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபைனாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் கொட்டு பாருங்கள், இருங்க கொட்டி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிளேடை வந்து கொட்டுறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. வச்சுங்க, இவ்வளோ ஃபைனாக வெட்டியிருக்காங்க. என்ன பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ ஆனியன் ஃபைனாக வெட்டியிருக்கு பாருங்க. அப்புறமா நீங்கள் நிறைய வெஜிடபிள்ஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். எப்படின்னா ஆனியன், டொமேட்டோ, அப்புறமா பொட்டேட்டோ எல்லாத்தையும். ஆனால் எல்லாத்தையும் நான் சொன்ன மாதிரி முழுசாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக சைஸாக வெட்டு போடுங்க. ஏன்னா முழுசாக போட்டிங்கன்னா பிளேடில் பட்டுருச்சுன்னா அப்புறமா பிளேடு உடஞ்சாலும் உடஞ்சிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக போடுங்க. இந்த மாதிரி நல்ல மினியூட்டாக வந்துடுங்க. இதை பாருங்கள், இன்னொரு தடவை சொல்கிறேன், இது வந்து பிஜிஎம் பிராண்ட். அப்புறமா இதோட ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். இந்த சாப்பர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் 3 கேட்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே ஒன்றே உங்களுக்கு அதோட